நான் மனித பிறவி அல்ல, மரணத்தின் அவதாரம். இறப்பினை வழங்கக்கூடியவன். இந்த அதர்ம சபையில் கூடியிருக்கும் அனைத்து துஷ்டர்களின் பிராணனை பறிக்க வந்த மரணம். தான் வாழும் இல்லத்தை புனிதமாக்குவதும் ஸ்திரீயே ஆவாள். இந்த அகிலத்தை பவித்திரமாக்கும் சக்தியும் சக்தியின் உறைவிடத்திலேயே உள்ளது. நான் அனைவரையும் சபிக்கின்றேன். நான் ஒரு மித்திரன் எனும் ஸ்தானத்தில் இருந்து வேண்டுகிறேன். உன் நம்பிக்கையை இழக்காதே பாஞ்சாலி. உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கையா? அது எங்கிருக்கிறது? நம்பிக்கை